கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அதர் வந்து தாங்க. தீபா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னது இவங்க கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ வந்திருக்கோமே, இது தெரியாமல் போச்சு. என்ன தீபா, எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்றதுங்களா? நீங்கள் வந்து கேண்டிடேட்டுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க இன்டர்வியூ வரத்துக்கு. என்கிட்ட சொல்லவே இல்லையே. இல்லை சார், நானும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன். அபிராமி ஆடியோ ட்ராக்குங்கிற மாதிரி கம்பெனி பேரை பார்த்தேன். ஆனால் நம்ம கம்பெனியும் தெரியாமல் போச்சு. என்ன தீபா பண்ணலாம்? இப்போ நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டா இல்லை வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்திக் கேள்வியெல்லாம் கேட்கலாமான்னு. வேணாம் சார், நான் போகிறேன். ஏன் தீபா, உங்களுக்கு இது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டுமே. இல்லை சார், நான் மட்டும் போகிறேன் சார். நான் வேறு கம்பெனிக்கு வந்து போகிறேன் சார். என்னோட சொந்த காலில் நிற்கணும் தான் ஆசைப்பட்றேன். நான் இன்டர்வியூவில் கேவலமான பதிலெலாம் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா ஏன் டேலண்ட்டை பற்றி எனக்கே சந்தேகம் இருக்குல்ல. சரி தீபா, நான் சும்மா வந்து கேஷுவலாக கேள்வி கேட்குறேன். நீங்கள் வந்து அந்த அட்டன் பண்ணுங்கள். இது அடுத்த கம்பெனிக்கு போகும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும்ங்கிற மாதிரி கார்த்தி வந்து கொக்கி போட்டு இழுக்கிறாங்க. நம்ம தீபாவை வேறு லெவலில் மசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் நீங்கள் ரெஸ்யூம் கூட இல்லாமல் இந்த கம்பெனிக்கு வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண வந்திருக்கீங்க. என்ன தன்னம்பிக்கைன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை சார், நான் பேப்பரில் தான் வந்து ஆட் வந்து பார்த்தேன், நம்ம கம்பெனியில் வேலை இருக்குன்னு. அதுக்குள்ளே வந்து இன்டர்வியூ டேட் வந்து உடனே வந்ததுனால என்னால் ரெஸ்யூம் வந்து ரெடி பண்ண முடியல. எனக்குன்னு திறமையெல்லாம் இருக்குது. அப்படிங்களா? அப்போனா அந்த பேப்பரில் மென்ஷன் பண்ண மாதிரி எல்லா திறமையும் இருக்காங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்குறாங்க. எல்லா திறமையும் இருக்குதுன்னு என்னால் பொய் சொல்ல முடியாது சார். சில திறமைகள்லாம் இருக்குது, சில திறமைகள்லாம் இல்லை. ஆனால் இப்போ எல்லோரும் வந்து புது கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆனாங்கன்னா ஒரு வாரம் கொஞ்சம் சங்கடமாக இருக்கும், எல்லாம் புரியாத மாதிரி இருக்கும். ஒரு வாரத்துக்குள்ளே அவங்க ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணி டக்கு டக்குன்னு கண்டுபிடிப்பாங்கல்ல சார், என்னென்ன அடுத்தடுத்து பண்ணணுன்னு. அது மாதிரி டேலண்ட்டாக என்னாலே வந்து செயல்படுத்த முடியுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. ஓகே தீபா, சரி, எதுக்காக கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா? வீட்டில் இருக்க போர் அடிக்குது, ஸ்கில்லை வந்து டெவலப் பண்ணணும். அச்சச்சோ, இதை வந்து மற்ற கம்பெனியாக இருந்தால் வந்து சேலரி தான் எனக்கு மெயின் முக்கியம்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இப்போ என்னடா இவர்கிட்ட வந்து சொல்கிறது? இதை வேற நீ சொல்லிட்டே தீபா, இப்போ சேலரி வேணும்னா நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க? சரி, அந்த ஃப்ளோலேயே வந்து மெயின்டைன் பண்ணிப்போங்கிற மாதிரி தீபா வந்து கிட்ட அழகாக வந்து மனசில் நினைக்கிறாங்க. அந்த இடத்துல சரி தீபா, மாதத்துக்கு உங்களுக்கு 30,000 ரூபா சேலரி மாதம் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிடும். நீங்கள் வந்து வெளியில் வந்து வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல என்ன கார்த்தி வந்து நமக்கு தான் அந்த வேலையை கொடுப்பாரா, இல்லை கேஷுவலாக வந்து இது மாதிரி சொன்னாரா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப ஸ்னேகா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஸ்னேகா வந்து பார்த்துட்றாங்க தீபாவை. இவன் எப்படி இருந்தாலும் வந்து இன்டர்வியூலாம் பாஸே ஆகிருக்க முடியாது. கார்த்திக் கேட்ட கேள்வியில் மடக்கி மடக்கி கேட்டிருந்தா இவன் நம்மக்கிட்ட திருத்துன்னு முழிச்சாலே வந்து பயப்படுறா. இதில் எப்படி அவர்கிட்டலாம் கேட்ட கேள்விகள்லாம் பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்னேகா கிட்ட வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்டனால அவங்க வந்து உள்ளுக்குள்ளே வராங்க. நம்ம ஸ்னேகா, அப்பாயின்மெண்ட்டை ரெடி பண்ணிடுங்க. யாருக்கு சார் ரெடி பண்ணோம்? ஸ்வேதாக்கு தானே? ஸ்வேதாக்கு இல்லைம்மா, தீபாக்கு. என்னது தீபாக்கா சார்? ஸ்வேதாக்கு நான் சொல்கிறேங்க, நீங்கள் போய் ரெடி பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னேன். கார்த்தி வந்து சொன்னதுனால வேறு வழியே இல்லை. இவளுக்கெல்லாம் அந்த கம்பெனியில் வேலையா, அதுவும் 30,000 ரூபா சம்பளமா, இவளுக்கெல்லாம் இதுவே அதிகம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஸ்னேகா கேஷுவலாக வந்து வெளியில் வராங்க. பார்த்தா தீபா வந்து இந்த வேலையும் வேணாம், எதுவும் வேணாம், இனிமேட்டு இங்கே இருந்தால் செட் ஆகும்னு சொல்லிட்டு கார்த்தி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தும் கூட அவங்க வெளியில் போகலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஸ்னேகா வந்து கூப்பிட்றாங்க. ஏம்மா, உன்னோட சர்டிஃபிகேட்லாம் கொடுமா, உனக்கு தான் வந்து வேலை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லும்போது சர்டிஃபிகேட்டில் இருக்கிற மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் லெட்டர்லாம் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. சரி, கார்த்திகிட்ட சிக்னேச்சர் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ளே போகிறது கேப்புக்குள்ளே அவங்க மட்டும் கொடுக்கணும்னு இந்த வேலையை வேணான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு போகிறாங்க. சரிங்க, அவங்கள வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிடுங்க, இந்த சர்டிஃபிகேட் வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருங்க, இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டருங்கிற மாதிரி கார்த்தி வந்து மாஸ் பண்ணிட்டு அப்படியே வெளில வராங்க. அந்த ஸ்னேகா பார்த்தா அந்த பொண்ணு வந்து போயிட்டாங்கன்னு சொன்னோன்னே, சார் அந்த பொண்ணு வேலையே வேணான்னு சொல்லி போயிட்டாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் பற்றி பேசுனீங்கல்ல? ஆமாம் சார், அந்த ஃபைலை பார்த்து தான் சார் டைப்பே பண்ணேன். இவங்கள நம்பியெல்லாம் நீங்கள் இந்த கம்பெனியில் இவ்வளோ பெரிய பொறுப்பெல்லாம் கொடுத்தீங்கன்னா டைம் வேஸ்ட்டு சார். வேலையே வேணான்னு சொல்லி தொச்சமாக நினச்சி தூக்கி போட்டு போகிறாங்க, இவ்வளோ பெரிய சேலரியும் கூட. அப்படி இருக்க சூழ்நிலை இதெல்லாம் தேவையில்லாத வேலை சார். ஓ அப்படிங்களா? இப்போ எவ்வளோ தூரம் போயிருப்பாங்க? பிடிக்கிற தூரம் தானே போயிருப்பாங்க, போய் கூட்டிகிட்டு வாங்க. என்ன சார் டைம் வேஸ்ட்டுன்னு சொல்கிறேன். சரிங்க, உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி மட்டும் எந்திரிக்கிறாங்க. சாரி சார், நானே போகிறேன்னு சொல்லி குடுக்குன்னு வெளியில் வந்து ஓடி வந்துடுறாங்க. ஏமா நில்லுமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. நிற்கலாம் மாட்டியோ, ஓவராக நடந்துக்கிற, உனக்கு இந்த வேலை வந்து கொடுத்துருந்தோம், நீ மாட்டுக்கு எனக்கு என்ன வேணான்னு சொல்கிறேன். எம்டி வந்து கூப்பிட்றாங்க. நான் போயிட்டேன்னு சொல்லு. இது மாதிரிலாம் சொன்னேன்னு வச்சுக்கேன், என்ன தான் வந்து சத்தம் போடுவார். அவர் வந்து உனக்கு வீதி வீதியாக வந்து தேடுறேங்கிறார். அப்படின்னு என்ன தான் கேள்வி சொன்னியோ இல்லை பதில் சொன்னியோ எனக்கு ஒன்றும் தெரிலன்னு சொல்லி வேறு மாதிரி பேசுகிறாங்க. தீபா கிட்ட நார்மலாகவே பேசல. உடனே வந்து அவங்க வந்து கூட்டிகிட்டு வராங்க. ஏன் முதல்ல வெளில போனீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் பட்டமாயிட்டேன். பட்டமா? எனக்கு ஒன்றும் புரியல, இனிமேட்டு இது மாதிரிலாம் தப்பெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஸ்னேகா வந்து நிற்கிறாங்க. நம்ம தீபா வந்து மாதம் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இவன் முன்னாடிலாம் கை கட்டிட்டு நம்ம நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. பாசு முன்னாடி நின்னா அது ஒரு பிரயோஜனம், ஃப்யூச்சருக்காக நம்ம ஏதோ நின்னோம் திட்டம் போட்டோன்னு இருக்கலாம். ஆனால் இவன் முன்னாடி நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் பண்ணிட்டாரே பாசு, இவெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரிங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இப்போயாவது கையில் வந்து கொடுத்துருங்கன்னு சொன்னேன். வெளியில் வாமா அப்படின்னு சொல்லும்போது ராஜா வந்துடுறாங்க. அந்த இடத்துல அம்மா, நீ தானம்மா இந்த கம்பெனிக்கு வந்து அடுத்த எம்ப்ளாயின்னு எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சுமா, அதனால தான் வந்து சந்தோஷமாக உன்னை இன்டர்வியூ அட்டன் பண்ண சொன்னேன். இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசுங்க, நீங்கள் மட்டும் இல்லைனா எனக்கு 30,000 ரூபா மாதம் சம்பளம்லாம்
வந்திருக்காது எனக்கு 30,000 சம்பளம் ரொம்பவே பெருசு ரொம்பவே பெருசுன்னு சொல்கிறா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த வேலையே வேணான்னு சொல்லி ஓடி போயிட்டா. என்ன அர்த்தம் ஒன்றுமே புரியலையே. இனிமேல் ராஜானே கூப்பிடுமா, ஒன்றுக்குள்ளே ஒன்று பழகிட்டோம், தங்கச்சின்னு நான் கூப்பிட்றேன், நீ பேர் சொல்லியே கூப்பிடுமா, சாரெல்லாம் கூப்பிட்டு என்னை பிரித்து வச்சிடாத. உனக்கு ஏதாவது பிரச்சனை, யாராவது ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கேன் என்கிட்ட சொல்லு, அவங்கள சுலுக்கு எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஸ்னேகா முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. என்னடா அது நம்ம மனசில் இருக்கிறதெல்லாம் வந்து ராஜா வந்து தெள்ள தெளிவாக சொல்கிறான். நம்ம ட்ரபிள் கொடுக்கறதில்ல, கூடிய சீக்கிரம் வந்து தீபாவை வந்து துரத்தி விட்டுருவோம். அடுத்தது ராஜாவை துரத்தி விட்ட நம்ம எம்டி கிட்ட வந்து ராஜாவை பற்றி ஒன்றுக்கு ரெண்டாக குண்டக்க மண்டக்க வந்து சொல்லி மாட்டி விடுவோங்கிற மாதிரி கேவலமாக வந்து ஸ்னேகா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தியோட ஃப்ரெண்டு தான் ராஜான்னு அவங்களுக்கு தெரியாது. கூடிய சீக்கிரம் தெரிய வரப்ப அவங்க பம்ப ஆரம்பிச்சிடுவாங்க ராஜா முன்னாடி. வெயிட் பண்ணி பார்ப்போம் அந்த மாதிரி சீன் வருதானே. ரொம்ப சந்தோஷமாக வந்து தீபா மட்டும் கேஷுவலாக வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர்லாம் வாங்கிட்டு அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து கார் எடுத்துகிட்டு வெளில வரப்போ, தீபா வண்டியில் ஏறிக்கிறீங்களா, இல்லை இதுக்கும் ஏதாவது இன்டர்வியூ எதுவும் அட்டன் பண்ணுமா, இல்லை சார் சாரி சார் மன்னிச்சிருங்க, நீங்கள் வெயிட் பண்ணின்னு சொல்லியும் கூட நான் போனேன்னா இதுக்கு பின்னாடி வேறு ஒரு சுச்சுவேஷன் சார். என்ன சுச்சுவேஷன் சொல்லாமே, எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மாவை மாட்டி விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் தீபா அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க கார்த்தி. நான் உங்கள் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன்னு வச்சுங்களேன் சார், அபிராமி அம்மா என்ன நினைப்பாங்க, அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களா சார், எப்படி வீட்லேயும் வந்து நீ வளைச்சி போட ஆரம்பிச்சிட்ட, கம்பெனிலேயும் அவனை நிம்மதியாக இருக்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே சார். இதை எப்படி சார் என்னால் ஜீர்ணிக்க முடியும், அதனால தான் சார் சொல்கிறேன். சரி ஹாஸ்பிட்டலில் என்ன நடந்துச்சு சொல்லுங்கள், நான் உங்கள்கிட்ட மறைக்கணும்னு சொல்லலை சார், ஆனால் கண்டிப்பாக அந்த மறைக்கிறதுக்கான காரணம் வேறு ஒரு அர்த்தம் இருக்குது சார். இனி எனக்கு உடம்பு சரியில்லை, திடீர்னு நாளைக்கே வந்து வேலைக்கு போகணுன்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனுக்கு உங்கள் குடும்ப தேவைக்கு பணம் தேவை, உங்கள் மேலே நான் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குண்ணா, உங்கள் குடும்பத்து மேலேயும் நான் அன்பாக பாசமாக தானே இருக்கோம். இப்போ எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைனா நீங்கள் பார்த்துக்க மாட்டீங்களா, இப்போ உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா நான் தானே பார்த்துக்கணும், என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா. இல்லை சார், நீங்கள் செல்வத்தை அள்ளி அள்ளி கொட்டுவீங்க, அது பிரச்சனை இல்லை சார், ஆனால் மற்றவங்களாம் என்ன சார் நினைப்பாங்க, கார்த்தி வந்து இருக்காங்கிற தைரியத்தில் தானே உங்கள் குடும்பமே வந்து வாழ ஆரம்பிச்சிருதுன்னு சுருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் அப்பாவுக்கும் சங்கடமாக இருக்கும், உங்களுக்கும் சங்கடமாக இருக்கும். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா தலை நிமிந்து நம்ம வீட்டுக்கு வந்து வர முடியுமா, நம்ம வீடுன்னு சொல்கிறீங்க, அப்போனா அவங்களும் நம்ம ஆளுங்க தானே தீபா, நம்ம தானே உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்கள் மோட்டிவ் புரியுது சார், ஆனால் மற்றவங்க இது எல்லாம் நல்லபடியாக நினைப்பாங்களா, ஏதாவது சுத்த வச்சு தான் சார் அசிங்கப்படுத்துவாங்க. அதனால தான் சார் சொல்கிறேன், என்னோடய ஆசையை வந்து நிறைவேற்றுறீங்களா தீபா சொல்லுங்கள். என் கம்பெனியில் வந்து நீங்கள் வேலைக்கு வந்து சேர்றீங்க, அவ்வளோதான் டாட் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு நம்ம கார்த்தி. இதை கேட்டோன்னே, சார் எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார், எனக்கு சேலரி கொடுப்பீங்களா, அவனை தெரிஞ்சுக்கங்க, நான் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல எம்ப்ளாயி நம்மளை தேடி வராங்கன்னா அவங்கள வச்சு நிறையா வந்து பணம் வந்து சம்பாதிக்க முடியுமா, 30,000 உங்களுக்கு கொடுத்துட்டு உங்கள்கிட்ட 3 லட்சம் இல்லை 6 லட்சம் சம்பாதிக்க முடியுமா தான் ஒரு நல்ல பிஸ்னஸ் மேன் வந்து யோசிப்பாங்க. அதுதான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வேலை, சரிங்களா. அதே மாதிரி தான் இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் பேசுகிறேன். இது வீட்டில் வந்து தெரிஞ்சிச்சுன்னா அபிராமி அம்மா வந்து சந்தேகப்படுவாங்க, திட்டுவாங்க. நீங்கள் ஒன்று யதார்த்தமான நம்ம கம்பெனிக்கு வந்து வந்தீங்க, ஒரு மோட்டிவ் வச்சு கார்த்தி ஏமாற்றணும், இந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு சேரணும், அப்புறம் வந்து தலைமை பொறுப்பை வந்து கைப்பற்றணும், அப்படிலாம் வரலையே சார். நான் ஒரு லைன் தானே சார் சொன்னேன், நீங்கள் என்ன சார் கோடு கூட வந்து சொல்லிட்டே போகிறீங்களே, எனக்கே கவலையாக இருக்கே. அபிராமி அம்மா இது மாதிரி யோசிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அதை மாதிரி யோசிக்கிறீங்க பிரச்சனை இல்லை, நீங்கள் மியூசிக் கற்றுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேஷுவலாக டெய்லி வெளில வந்துடுங்க. அதே மாதிரி நானும் வந்து ஆஃபீஸ்க்கு வந்துடுறேன், ஆஃபீஸில் நீங்கள் எனக்கு பிஏ, வீட்டில் எனக்கு மனைவி, வீட்டு விஷயத்தை ஆஃபீஸில் பேசக்கூடாது, ஆஃபீஸ் விஷயத்தை வீட்டு